ஓகே. ஸோ நம்ம வந்து போன செஷன்ல என்னெல்லாம் பார்த்தோம்னு வந்து ஏதாச்சும் வந்து ப்ரீஃப் பண்ணலாம், சம்மரி சொல்லலாம். நீங்க ஒரு மினிட், நம்ம அது லைவ் வந்த உடனே we will do that. Okay, fine. Okay, so first நம்ம ப்ரேயர்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभृष्टं विष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमति भक्तिवेदान्तस्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. Hare Krishna. Again, welcome you all to the session on Bhagavad Gita. நம்ம வந்து chapter 1 பார்த்துட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணோம் லாஸ்ட் செஷன்ல. ஸோ now we will. ஹரே கிருஷ்ணா பிரபு, வாழ்க வளமுடன். ஹரே வாழ்க வளமுடன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ யாராச்சும் இது சமரைஸ் பண்ண முடியுமா, நம்ம போன செஷன்ல என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்ட்டு, என்னெல்லாம் டிஸ்கஸ் பண்ணோம் போன செஷன்ல? பிரபுஜி, அந்த சீட பரம்பரை அந்த அவங்கள பற்றி பேசுனீங்க பிரபுஜி. ஓகே. அப்புறம் குருஷேத்திர போர் ஆரம்பிக்கிறது எப்படி அப்படின்னு சொன்னீங்க. அப்புறம் அவங்களோட அந்த வம்சாவளிகள் யார் யாருன்னு அந்த சார்ட் போட்டு காமிச்சீங்க பிரபுஜி. ஓகே. அப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகா டச் பண்ணோம் இல்லையா? ஆமா ஆமா ஆமா. ஓகே ஃபைன். ஸோ இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். குவிக்காக வந்து நம்ம அதை ரீகேப் பண்ணிக்கலாம். ஸோ பிரபுஜி சொன்ன மாதிரி நம்ம இந்த வம்சாவளி பார்த்தோம். நம்ம குரு டைனாஸ்டியை பற்றி பார்த்தோம் இல்லையா? எப்படி தட் இஸ் கௌரவர்களுடைய வம்சாவளி, பாண்டவர்கள் எப்படி பார்த்தோம் நம்ம. தட் இஸ் பாண்டுவுக்கும் குந்திக்கும் பிறந்தவர்கள், மதுரிக்கும் பிறந்தவர்கள் தான் நம்ம யுதிஷ்டர், பீமர், அர்ஜுனர், அது மாதிரி நகுலர், சகாதேவன் பார்த்தோம் நம்ம. அதே மாதிரி வந்து திருதராஷ்டிரர் வந்து காந்தாரிய மனம் முடித்தார். அவங்களுக்கு 101 புதல்வர் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம் நம்ம. அப்புறம்
நம்ம வந்து இவங்க எல்லாம் யாரு, இவங்களுடைய தட் இஸ் பாண்டுவோட அப்பா யாருன்னு பார்த்தா யாரு, வியாசதேவர் இல்லையா. வியாசதேவர் வந்து அம்பிகா வழி வந்தவங்க, வந்து அம்பிகா வழி இந்த விசித்திர வீரவா விசித்திர வீரியா இல்லையா, அவர் வழியா அவருக்கு வந்து அம்பாலிகா அப்படின்ட்டு 2 இது மனைவிமார் இருந்தாங்க. அந்த விசித்ராவுக்கும் அம்பாலிகாவுக்கும் இருந்த அவங்களுக்கு பிறந்த குழந்தை இல்லை. தட் இஸ் வியாசர் வழியா அம்பிகாவுக்கு பிறந்த குழந்தை தான் திருதராஷ்டிரர். ஏன்னா வந்து சத்தியவதி வந்து வியாசர் கிட்ட சொல்லுவாங்க. தட் இஸ் இந்த விசித்திரவேதிய வந்து இள வயதிலே வந்து மரணப்பட்டதனால் வந்து சத்தியவதி இந்த வம்சம் வளர வேண்டும் என்பதனால வியாசர்கிட்ட இந்த அம்பிகா வழியாக ஒரு புதல்வனை பெற சொல்லுவாங்க. அவங்க அதை பார்த்து பயந்த உடனே கண்ணு வந்து க்ளோஸ் பண்ணதுனால திருதராஷ்டிரம் அவரு இந்த கண் பார்வையற்று அவர் பிறந்தார். அது பார்த்தோம் நம்ம. அதே மாதிரி பாண்டவர் தட் இஸ் வியாசதேவர் வந்து அம்பாலிகா வழியா வந்து பாண்டு என்ற புதல்வனை வீண்டெடுத்தார். ஏன்னா அந்த அம்பாலிகா வழியாக இருக்கும்போது அவங்க வந்து வியாசதேவரை பார்த்து அவர் அந்த இதாகிறாங்க, அது ஒரு பயத்துல இருந்தாங்க அவங்க, அதனால பேயில இருந்தாங்க இல்லையா. அந்த மாதிரி இருக்கிறதுனால பாண்டு அதே மாதிரி வந்து அந்த பேயில் இருந்தார் அவர். ஸோ அவர் வழியா வந்து இந்த பாண்டுவும் குந்தி வழியாக யுதிஷ்டர், பீமா, அர்ஜுனர் பிறந்தார். அதே மாதிரி பாண்டுவுக்கு மாதிரி வழியாக நகுலர், சகதேவர் என்பவர் இருந்தார்கள். அப்புறம் மதுரை வந்து இந்த இளம் வயதிலேயே மரணப்பட்டதால் குந்தி தேவி வந்து 5 தட் இஸ் நகுலரையும் சகாதேவும் தன்னுடைய புதல்வரை மாதிரியே வளர்த்தினாங்க. இதெல்லாம் பார்த்தோம் நம்ம. ஸோ இது நம்ம வம்சாவளியை பற்றி கொஞ்சம் பார்த்தோம். அப்புறம் நம்ம என்ன பார்த்தோம்னா இந்த பகவத்கீதை வந்து எப்படி அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்ட்டு. டோட்டலாக 18 சாப்டர். அதில் வந்து பார்த்தோம்னா 1லேருந்து 5, 6 ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் வந்து கர்ம யோகா, அப்புறம் 7 to 12 பக்தி யோகா, 13 to 18 வந்து ஞான யோகான்னு பார்த்தோம் நம்ம. எதனால வந்து பக்தி யோகா வந்து சென்டர்ல வச்சிருக்காங்க, தட் இஸ் கர்ம யோகாவுக்கும் ஞான யோகாவுக்கும் நடுவில் ஏன் பக்தி யோகா வச்சிருக்காங்கன்னு பார்த்தோம். என்னன்னு சொல்ல முடியுமா, எதனால பக்தி யோகா சென்டர்ல வச்சிருக்காங்க அப்படின்ட்டு? பக்தி யோகா வெரி ரகசியமானது. அது வந்து காப்பாற்றப்பட வேண்டியது. அது வந்து நம்ம ஒரு காப்பாற்ற வேண்டிய பொருளை எப்படி ஒரு பாக்ஸ்ல அடைச்சு வச்சிருக்கிறோமோ அதே மாதிரி இந்த பக்தியை வந்து காப்பாற்றணுங்கிறதுக்காக முதல்ல கர்ம யோகா வச்சு கடைசியில ஞான யோகா வச்சிருக்காங்க. காப்பாத்துறதை விட தட் இஸ் அது நம்ம வந்து ப்ரெஷியஸா இருக்கிறத நம்ம பாதுகாத்து வைப்போமே, அந்த மாதிரி இல்லையா. சென்டர்ல ப்ரெஷியஸ், இட்ஸ் ப்ரெஷியஸ் இல்லையா, அதனால வச்சிருக்கோம். ஓகே. ஸோ நம்ம அப்புறம் ஃபர்தரா நம்ம என்ன பார்த்தோம்னா, இந்த பிரபுபாதாவுடைய இந்த வியாக்கியானங்கள்லாம் எதை பேஸ் பண்ணணும் அப்படின்ட்டு ப்ராமினென்ட்லி வந்து ஸ்ரீ பலதேவ வித்யாபூஷணருடைய வியாக்கியானங்கள் இருந்தும், ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தக்குரா வியாக்கியானங்கள் இருந்தும், ஸ்ரீதர சுவாமி, அப்புறம் ஸ்ரீபத ராமானுச்சாரியா இவங்களுடைய வியாக்கியானங்கள் இருந்து எடுத்து நமக்கு பர்பட்டில் இந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் வச்சு நமக்கு பிரபுபாதர் நமக்கு கொடுத்துடலாம். அதே மாதிரி நம்ம பார்த்தோம் இந்த பகவத்கீதையில 700 வேர்சஸ் ஸ்லோகங்கள் உண்டு. அதுல வந்து கிருஷ்ணர் வந்து 574 வேர்சஸ் பேசுறாங்க, அர்ஜுனர் 84, சஞ்சயர் 41, திருதராஷ்டர் 1 அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் நம்ம இந்த சாப்டர் பார்க்கும்போது சாப்டர் 1 அதுல வந்து 1லேருந்து 27 வந்து இன்ட்ரடக்ஷன் செக்ஷன் ஏ. அதுல வந்து வாரோட ப்ரிப்பரேஷன்ஸ், அந்த போருக்கான ஆயத்தம். அதே மாதிரி செக்ஷன் பியில் வந்து 1.28லேருந்து 1.46 வரைக்கும் அர்ஜுனாவுடைய டவுட்ஸ், இது நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இந்த செக்ஷன் ஏல பார்த்தோம்னா வேர்ஸ் 1லேருந்து 27 வரைக்கும் எப்படி இப்போ இது பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, 1லேருந்து 13 வரைக்கும் சஞ்சய் வந்து இன்ஃபார்ம் திருதராஷ்டிரா துரியோதனாஸ் அப்ரைசல் ஆஃப் ரிலேட்டிவ் ஃபைட்டிங் ஸ்ட்ரென்த் ஆஃப் பாண்டவான் குரு ஆர்மிஸ். சஞ்சயன் வந்து இந்த திருதராஷ்டிரர்கிட்ட துரியோதனர் வந்து அந்த படை பலத்தை பற்றி ஆய்வு செய்து அதை பற்றி பேசுறார். அதை வந்து எடுத்து வைக்கிறாரு. அதே மாதிரி பீஷ்மரும்
அதுக்கு 13வது ஸ்லோகம் முடிகிற டைம்ல பீஷ்மர் வந்து அந்த அவருடைய அந்த சங்கை வந்து எடுத்து முழங்குறார். அது வரைக்கும் வந்து 1 to 13. 14லேருந்து 19 வந்து கிருஷ்ணரும் அர்ஜுனன் பாண்டவர்களுடைய அவர்களுடைய சங்குகளை முழங்குகிறார்கள். அப்புறம் அந்த பாண்டவ அவங்களுடைய சேனையை பற்றி அவங்க அந்த செய்யும்போது இந்த குரு அதாவது கௌரவர்கள் வந்து அந்த முழக்கத்தை கேட்டு அப்படியே அவங்க சோர்வடைகிறார்கள். அதை பற்றி பார்ப்போம் நம்ம. 14 to 19. 20 to 27ல வந்து அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர்கிட்ட அந்த அவருடைய ரதத்தை அந்த 2 சேனைக்கு நடுவிலே கொண்டு செல்லுமாறு கேட்கிறார். அதை பற்றி பார்க்க போறோம் நம்ம. ஸோ இந்த மாதிரி தான் ஃபர்ஸ்ட் 27 ஸ்லோகாஸ் வந்து எப்படி பார்க்க போறோம் நம்ம. ஸோ நம்ம இந்த வேர்ஸ் 1 இல்லையா, ஃபர்ஸ்ட் இதை பற்றி நம்ம பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் மணி படித்தோம் இல்லை, யாராச்சும் படிக்குங்க. ஷோ இது ஷேர் பண்ணுறேன். தெரியுதா இது ஸ்லோகம் தெரியுதா? இல்ல பிரபு. இல்லையா? ஓகே, வெரி குட். நான் படிக்கட்டுமா பிரபு? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, படிங்க பிரபு. தெரியுதா ஸ்லோகம்? தெரியுதா? சரி. ஓகே. குருஷேத்திர போர்க்காலத்தில் படைகளை கவனித்தல். பதம் 1. திருராஷ்டிரவாச தர்மக்ஷேத்திரே குருஷேத்திரே சமவேதா யூயுச்சவா மாமகா பாண்டவாஸ் சைவ கிம் அகுர்வத சஞ்சயா. ஹரே கிருஷ்ணா. இந்த இது டிரான்ஸ்லேஷன் படிச்சிருங்க. திருதராஷ்டிர கூறினார், சஞ்சயனே, போர் புரியும் விருப்பத்துடன் தர்மக்ஷேத்திரமான குருஷேத்திரத்தில் ஒன்று கூடிய என் மகன்களும் பாண்டியன் மகன்களும் என்ன செய்தனர்? ஹரே கிருஷ்ணா. ரைட். சோ என்ன செய்தது? ஏன் இந்த கேள்வி அவர் மனசுல வருது? இல்ல, எல்லாருக்கும் தெரியும் போர்க்களத்துக்கு எதுக்கு போவாங்க? எல்லாரும் போர் செய்ய தான் போவாங்க. பின்ன ஏன் வந்து திருதராஷ்டிரோடைய மனதுல இந்த மாதிரி ஒரு டவுட் வர வேண்டியிருக்கு? பிரபுஜி, அவருக்கு வந்து கண்ணு தெரியாது பிரபுஜி. ஓகே. அதனால அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையை கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அதுல அர்ஜுனன் வந்து கொஞ்சம் பயப்படுற மாதிரி சூழ்நிலையில இருக்காரு, குழப்ப நிலையில. அதனாலதான் அவர் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு பிரபுஜி. ஓகே. அவருக்கு அந்த டைம்ல அர்ஜுன் குழப்பத்துல இருக்காருன்னு தெரியுமா? அர்ஜுனர் வந்து அப்போ அந்த டைம்ல குழப்பத்துல இருக்காரா தெரியுமா? இல்ல, அப்ப தெரியாது. அப்ப தெரியாது. ஓகே. அப்படி இருந்தாலும் வந்து அவர் கேக்குறாரு, ஏன் என்ன பண்ணாங்க அப்படின்ட்டு. ஓகே. போர் நடக்கிற இடமே பிரபுஜி குருஷேத்திரம். தர்ம யுத்தம் நிறைய பேர் அங்க யாகெல்லாம் பண்ணி எல்லாம் தர்மக்ஷேத்திரம். அது தர்மம் தான் வெளில 100% அவருக்கும் தெரியும். அது இல்லாத வேற பகவான் கிருஷ்ணர் அவங்க சைடு இருக்கான்றதும் தெரியும் அவருக்கு. ஓகே. அதனால அவருக்கு ஒரு சந்தேகம், ஏதாவது மாற்றம் வருமா, நம்ம பசங்க விட்டு கொடுத்துருவாங்களா அப்படின்ற ஒரு அதாவது ஆவல், ஆசை எல்லாம் சொல்லலாம். அதை பத்தி தர்மம் ஜெயிக்குமா அப்படிங்கிற ஒரு. ஓகே. அது மாதிரி அவர் மனசுல ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இல்லையா? ஓகே. ஸோ அதுல பார்த்தோம்னா வந்து பிரபுஜி சொன்ன மாதிரி தட் இஸ் குருக்ஷேத்திரம் வந்து தர்மக்ஷேத்திரம் இல்லையா? அந்த இடத்துல வந்து என்ன, எதனால தர்மக்ஷேத்திரம் சொல்றோம்? அங்க வந்து ரிலீஜியஸ் ரிச்சுவல்ஸ், தட் இஸ் புனிதமான காரியங்கள் செய்யப்படுகின்ற இடம் அது. அப்புறம் கிருஷ்ணர் இருக்காரு. அப்புறம் வந்து வேதங்கள் என்ன சொல்லியிருக்காங்க? குருக்ஷேத்திரத்துல அது வந்து வழிபடக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாம பாண்டவர்கள் வந்து இது தட் இஸ் ரைட்டியஸ்னஸ்னா என்னது? தர்மத்தின் பக்கம் இருக்கிறவர்கள் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து போர் புரியும் போது திருதராஷ்டிர மனசுக்குள்ள ஒரு சின்ன ஒரு பயம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம நம்ம என்ன, தட் இஸ் இப்போ ஒரு தர்மக்ஷேத்திரத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, தட் இஸ் நம்ம இந்த ஒரு வயக்காட்டுல என்ன நடக்கும்? வயக்காட்டுல வந்து பயிர் வரும்போது இந்த களைகள் எல்லாம் எடுத்து இது பண்ணுவோம், களைவாங்க இல்லையா? தட் இஸ் இந்த களைகள் எல்லாம். ஸோ அதே மாதிரி வந்து இந்த தர்மக்ஷேத்திரத்துல வந்து போர் நடக்கிற டைம்ல
கலைகள், தட் இஸ் இந்த அதர்மத்தை வந்து அதர்மம் களையப்படும். அப்படி இருக்கும்போது என்ன, தட் இஸ் கௌரவர்கள் தான் இதுல வந்து கலை அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா அவர்கள் அதர்மத்தின் பக்கம் இருக்கிறார்கள். ஸோ அதனால அது ஒரு டவுட். அது மட்டும் கிடையாது. நம்ம என்னன்னா இந்த திருதராஷ்டிரம் துரியோதனனும் என்ன அவங்க மனசுல அப்படின்னா பாண்டவர்களுடைய தட் இஸ் பாண்டவர்கள் இனி போரில் வென்ற பிறகு அவர்களுடைய அந்த ராஜ்யத்தை வந்து மீண்டும் எடுக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது போர் வந்து ரொம்ப அவசியமானது. ஸோ அதனால பாண்டவர்கள் வந்து தர்மத்தின் பக்கம் உள்ளவர்களால அவங்க வந்து ஓகே போர் செய்ய வேணாம் அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா என்ன ஆகும், அந்த மாதிரி ஏதாச்சும் நடக்குதா அப்படின்ட்டு இவருடைய மனசு, திருதராஷ்டிர மனசுல ஒரு சின்ன ஒரு ஐயம் இருக்கிறது. அதுவும் வந்து இருக்குது. ஸோ இது திருதராஷ்டிரோட மனதை வந்து இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவரோட மனதுடைய நிலையை பத்தி நம்ம இதுல இருந்து நம்ம தெரிஞ்சிருக்கோம். திருதராஷ்டிரர் வந்து எப்படியும் இந்த போர் நடக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாரு. ஆனா மனதுக்குள்ள இந்த பயமும் உண்டு. அது ஒண்ணு. இன்னொன்னு, இந்த இதுல பாத்தீங்கன்னா மாமக்காக அப்படின்னாங்க. அப்படின்னா என்ன, அது ஒரு அந்த வார்த்தை பாத்தீங்க இல்லையா, மாமக்காக அப்படின்றாங்க. அதோடைய இது என்ன அர்த்தம், என்ன? எனது பிள்ளைகள். ஆமா, இது என்ன காரணம் அப்படின்னா அவரு வந்து அவருடைய பிள்ளைகள், இப்ப பாண்டவர்களும் அவரோட பிள்ளை மாதிரி தானே இருக்கணும். ஏன்னா அவருடைய இல்லையா தம்பியோட பசங்க தான் இல்லையா, அவங்களையும் அவருடைய பிள்ளை தான் நம்ம சொல்லணும் இல்லையா. ஆனா வந்து அவர் வந்து 2 பேரும் பிரிச்சு பார்க்கிறார். ஸோ தன் பிள்ளைகள் மேலதான் அவருக்கு வந்து அந்த இது இருக்கிறது, கம்பேஷன் இருக்கு, தவிர பாண்டவர்கள் மேல அவருக்கு எந்த விதமான அன்பும் கிடையாது. ஸோ இது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நம்ம இதெல்லாம் பார்க்கும்போது பிரபுஜி பங்காளி சண்டைன்றது அப்பவே ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கலிகாலம் ஆரம்பம் இல்லையா, அதனாலதான் அதெல்லாம் அந்த மாதிரி நடக்குது. ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரியுது அப்படின்னா திருதராஷ்டிரர் வந்து அவர் மனதுல போர் வேணும் என்று இருந்தால் கூட மனதில் வந்து சில ஐயங்கள் உண்டு. அது மட்டும் இல்லாம இந்த இதுல இருந்து ஸ்லோகத்துல இருந்து திருதராஷ்டிரருடைய மனதை பற்றியும் அவருடைய குணத்தை பற்றியும் வந்து நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் நம்ம பார்த்த மாதிரி இந்த ஒரே ஒரு தான் வந்து திருதராஷ்டிர கூறிய இது ஒன்னே ஒண்ணுதான், இந்த ஒரே ஸ்லோகத்துல தான் திருதராஷ்டிரருடைய கூற்று உள்ளது அப்படின்னு பார்க்கிறோம். ஓகே, சோ நம்ம அடுத்த ஸ்லோகத்துக்கு போலாம். பிரபுஜி, ஹரே கிருஷ்ண. திருஷ்டுவாது பாண்டவானீகம் விடம் து துரியோதனஸ்ததா ஆச்சாரியம் உபசங்கம்ய ராஜா வசனம் அப்ரவீத். சஞ்சயன் கூறினான், மன்னரே, பாண்டுவின் மகன்களால் அணிவகுக்கப்பட்ட படையை மேற்பார்வையிட்ட பிறகு மன்னன் துரியோதனன் தன் ஆச்சாரியரை அணுகி பின்வருமாறு கூறினான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ இது நம்ம படிக்கும்போது இந்த சஞ்சய வாச்சா அதுவும் கூட சேர்த்து படிக்கலாம். ஓகே, எல்லாரும் வந்து அடுத்த வாட்டி. ஓகே, சோ என்ன பண்றாரு, தட் இஸ் சஞ்சயன் வந்து ஒரு திருதராஷ்டிரத்தை சொல்றாரு. ஓகே, இதெல்லாம் பார்த்துட்டு துரியோதனன் வந்து அவருடைய அந்த படை சேனையின் இந்த ஃபார்மேஷன் இருக்கு இல்லையா, எப்படி அது என்ன, வாட் இஸ் தமிழ் வேர்டு என்ன ஃபார்மேஷன் அப்படின்னா, அது எப்படி வந்து இது பண்ணி வச்சிருக்காங்கன்னு இல்லையா. ஃபார்மேஷனுக்கு என்ன இது, வாட் இஸ் டிரான்ஸ்லேஷன்? அணிவகுப்பு. கரெக்ட், படை அணிவகுப்பு. இந்த படை அணிவகுப்பை பார்த்த உடனே எப்படி வந்து இருக்குன்னு அதெல்லாம் பார்த்துட்டு அவர் நேரா வந்து அவருடைய டீச்சர், யார் அவருடைய டீச்சர், இவங்களுடைய டீச்சர் யாரு, குரு யாரு, துரியோதனுடைய துரோணர் கிட்ட போறாரு அவர். ஸோ நீங்க இந்த பர்பட் பார்த்தீங்கன்னா அதுல இருந்து கிளியரா தெரியும் அவர் என்ன சொல்லியிருக்காங்க. தட் இஸ் துரியோதனன் இந்த மாதிரி அணிவகுப்பை பார்த்துட்டு ஏன் துரோணர் கிட்ட போறாருன்னா, அவர் ஒரு பொலிட்டீஷியன் மாதிரி. எப்படி இவங்க என்ன பண்ணுவாங்க, அரசியல்வாதி எப்படி என்ன பண்ணுவாங்க, தட் இஸ் அவங்க வந்து மற்றவங்களை வந்து மேனிப்புலேட் பண்ண பார்ப்பாங்க இல்லையா, அவர்களை வந்து சுவாதீனப்படுத்த பார்ப்பாங்க, அவங்க மனசுல வந்து சில ப்ரெஷர் கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா. அந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த மாதிரி
அந்த எண்ணத்தை வைத்துக்கொண்டு துரியோதனர் துரோணாச்சாரியாவை அணுகிறார். அது பார்க்குறோம். ஸோ என்ன பேசினார் நம்ம அடுத்தது பார்க்க போறோம். இதுல இருந்து நம்ம என்ன தெரியுது, இந்த இவருடைய அந்த துரியோதனனுடைய குணமும் பார்த்தீங்கன்னா இந்த அரசியல்வாதி இருக்கிற குணம், அந்த மாதிரி இருக்கிற கீழ்த்தரமான குணம் இருக்கிறதுனால துரியோதனனும் அவங்க அப்பா மாதிரி திருதராஷ்டிர மாதிரி அவரும் மனதில் ஊனமற்றவர் தான். திருதராஷ்டிரக்கு கண் பார்வை இல்லை, இவருக்கு மனது சரியான மனது கிடையாது, அதர்ம நிறைந்த மனது. ஸோ அவர் ரெண்டு பேருக்கும் மனது ஊனமுற்ற மனதுதான் அப்படின்னு இது நமக்கு தெரியுது. ஓகே பிரபுஜி, ஓகே படிங்களேன் மூணாவது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தாம் பாண்டு புத்திரானாம் ஆச்சாரிய மகிதியும் சமும் வீடாமாம் திருபத புத்திரேன தவ சிஷ்யனே தீமத. ஆச்சாரியரே, துருபதகுமாரனான உங்கள் புத்திசாலி சீடனால் நேர்த்தியாக அணிவகுக்கப்பட்ட பாண்டு புத்திரனின் மாபெரும் படையை பாருங்கள். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? தட் இஸ் ரெண்டு பாண்டு புத்திரர்களை யாரு லீட் பண்றா? அவங்களுடைய லீடர் யாரு? பாண்டு புத்திரர்களை, அவர்களுடைய சேனையை அணிவகுப்பினை யாரு அது யாரு லீடர்ஷிப் கொடுக்குறா? ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியல மாதர் பிரபுஜி, தெரியல. ஓகே, ஸ்கிரீன் தெரியலன்னா உடனே சொல்லிடுங்க. பிகாஸ் சம்டைம்ஸ் நான் அதை ஆப்ரேட் பண்ணும்போது ஸ்கிரீன் தெரியாம இருந்ததுன்னா இதாயிடும். சாரி. இப்ப தெரியுதுங்களா? இப்ப தெரியுது. ஓகே, ஃபைன், தேங்க்யூ. ஓகே, ஸோ இந்த பாண்டவர் சேனையை பாண்டவர் சேனைக்கு யாரு லீடர்ஷிப் கொடுக்குறா? திருஷ்டத்யும்னன். ஆமா, யாருடைய மகன்? திரௌபதியுடைய அண்ணன். ஆமா, துரோபதருடைய மகன். ஓகே, ஸோ இவர் இந்த மாதிரி துரியோதன் துரோணர்கிட்ட இந்த மாதிரி ஒரு பேச்சு சொல்லணும்னா என்ன காரணம் நினைக்கிறீங்க? குருவுக்கு முதல்ல மரியாதை கொடுக்கணும், அவருடைய கருத்து கேட்கணும், அவருடைய அவரு உன்னால உண்டாக்கப்பட்ட தயாரிக்கப்பட்ட சீடன் நிக்கிற அப்படி எதிர்த்து நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போற அப்படின்ற மாதிரியும் அவன் மனசுல இருக்கு. இருந்தாலும் அது மறைமுகமா சொல்ற. அப்படி அவருக்கு ஒரு சூழ்ச்சி முறையில சொல்றாரு. அதான் அவருடைய இந்த அரசியல்வாதி குணம் வெளியே தெரியுது ஃபர்தரா, இல்லையா? அவர் அங்க போய் என்ன சொல்றாரு துரோணாச்சாரியாரு, இந்த மாதிரி துஷ்டத்யுமன் யாரு, அவர் இந்த துரோணருடைய முடிவு எப்படியும் துஷ்டத்யுமனால் தான் வரும் அப்படின்னு தெரியும். அந்த மாதிரி ஒருத்தருக்கு நீ இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்க, தட் இஸ் போர் வித்தைகள் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கீங்க நீங்க. அப்படி இருக்கு அவரு நீங்க அது மட்டும் இல்லாம பாண்டவர்களும் உங்களுக்கு ரொம்ப இஷ்டப்பட்ட இல்லையா விருப்பமான டிசைபிள்ஸ் சீடர்கள் அவங்க. ஆனா அவங்களுக்கு நீங்க எந்த விதமான லீனியன்சியும் கொடுக்க கூடாது. லீனியன்சின்னு சொன்ன எந்த விதமான இது தட் இஸ் ஃபேவரும் பண்ணக்கூடாது, ஆமா, சலுகையும் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அந்த மாதிரி சலுகை கொடுத்தா என்ன இவங்க கௌரவர்கள் தோற்று விடுவார்கள் இல்லையா? ஸோ அந்த மாதிரி துரோணாச்சாரியரை அவர் மேல் குற்றம் சொல்ற மாதிரி சொல்றாரு. அதே டைம்ல அவரை பாசிஃபை பண்றவும் பாக்குறாங்க. ஸோ இது ஒரு அரசியல்வாதியினோட குணம் இல்லையா? அது நமக்கு இது ஃபர்தரா தெரியுது. துரியோதனோட குணத்தை நம்ம மீண்டும் நமக்கு இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பார்க்கலாமா? இதை பார்க்கும்போது துரியோதனுடைய இது என்ன எக்ஸ்பிரஷன் எப்படி இருக்கு பாருங்க. துரோணாச்சாரியர் பார்க்கும்போது துரியோதனுடைய இது எப்படி இருக்கு பாருங்க, எக்ஸ்பிரஷன் என்ன தெரியுது நமக்கு இதுல இருந்து? கவலைப்படுற மாதிரி தான் இருக்கு. கவலைப்படுற மாதிரி இருக்கு இல்லையா? சோ துரியோதனோட மனசு கவலை நிறைந்துதான் இருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஓகே,
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அத்ர சூர மகேஷ்வாச பீமார்ஜுனா சமாயுதி யுக்தானே வீராடேஷ் சத்ருபதஷ் சமாக ரதஹ. அந்த சேனையில் பீமனுக்கும் அர்ஜுனுக்கும் சமமான வில்லாளிகள் பலரும் இருக்கின்றனர். யுயுதானன், விராடன், துருபதன் போன்ற மாபெரும் வீரர்களும் உள்ளனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து இனி வர 2-3 வேர்ஸ் ஸ்லோகத்தில் என்ன சொல்ல போறாருன்னா, துரியோதனன் வந்து தட் இஸ் பாண்டவர்கள் சேனையை பற்றி வந்து அங்கே யாரெல்லாம் இருக்கோ அதை பற்றி எல்லாம் வந்து எடுத்துரைக்க போகிறார். ஸோ இதில் என்ன சொல்றாரு, அப்போ பாண்டவர் சேனையில யாரெல்லாம் இருக்கா, பீமர் இருக்காங்க, அர்ஜுனர் இருக்காங்க. அவர் மட்டும் இல்லாம வந்து இந்த யுயுதனன், விராதா, ரூபதா அந்த மாதிரி நல்ல தட் இஸ் எக்ஸ்பர்ட் ஃபைட்டர்ஸ் எல்லாம் அங்க இருக்காங்க அப்படின்ட்டு அவரு சொல்றாரு. ஓகே, அடுத்தது படி. ஹரே கிருஷ்ணா. படி. பதம் 5. திருஷகேதுஷ் சேகிதானः காஷிராஜஸ்ஸ வீரியவான் புருஜித் குந்திபோஜஸ்ஸ ஷைப்பஸ்ஸ ச நர புங்கவா. மேலும் திருஷ்டகேது, சேதிதானன், காசிராஜன், புருஜித், குந்திபோஜன், ஷப்யன் போன்ற சிறந்த பலமிக்க போர் வீரர்கள் பலரும் உள்ளனர். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஆமா. ஸோ இந்த ஸ்லோகத்துல பர்தரா நீ பாக்கி மற்ற போர் வீரர்களை பத்தி சொல்லுகிறார். யாரெல்லாம் அப்படின்னா, திருஷ்டகேது, சேகிதானா, காசிராஜர், புருஜித், குந்திபோஜர், சாய்பியா இவர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. இவங்கெல்லாம் யாரு, நல்ல போராளிகள், சிறந்த போராளிகள் எல்லாரும். ஓகே. 6 மாதாஜி எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்ன இது டிஜிட்டல் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, எல்லாரும் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓகே பிரபுஜி, படிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே யுதா மன்யுஷ் ச விக்ராந்த உத்தமௌஜ ச வீரியவான் சௌபத்ரோ ரௌபதே யாஷ் ச சர்வ ஏவ மகாரதா. வீரரான யதாமன்யு, பலமுள்ள உத்தமௌஜன், சுபத்ரையின் புதல்வன் மற்றும் திரௌபதியின் குமாரர்களும் இருக்கின்றனர். இப்படை வீரர்கள் அனைவரும் மாபெரும் ரத வீரர்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்லோகத்திலையும் இதுதான், துரியோதனன் வந்து பாண்டவர்களுடைய மகாரத ரதிகளை பத்தி திரும்பி பேசுறாரு. ஓகே, நம்ம அடுத்தது பார்க்கலாம். இப்போ துரியோதனர் வந்து இந்த வேர்ஸ்ல இந்த 1.7 இருந்து தன்னுடைய கௌரவ சேனையை பத்தி சொல்ல போறார். படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அஸ்மாகம் து விசிஷ்டாயே தான் நிவோதத் விஜயோத்தமः நாயகா மம சைன்யஸ்ய சமக்ஞார்த்தம் தான் பிரவிமீதே. ஆனால் பிராமணரில் சிறந்தவரே, தாங்கள் தெரிந்து கொள்வதற்காக எனது சேனையை வழிநடத்தும் தகுதி வாய்ந்த நாயர்களை பற்றியும் தங்களிடம் கூறுகிறேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ அதான் அவர் வந்து கௌரவ சேனையை பத்தி இப்ப பேச போறாரு அவர். ஓகே, 1.8 படிங்க. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பவான் பீஷ்மர் ச கர்ணர் ச கிருபஷ் ச சமிதிம் ஜெய அஸ்வத்தாமா வீகர்ணஷ் ச சௌமத்தி ததைவ ச. மரியாதைக்குரிய தாங்கள் பீஷ்மர், கர்ணன், கிருபாச்சாரியார், அஸ்வத்தமான், விகர்ணன் மற்றும் சோமதத்தனின் குமாரரான பூஷிர்வான் முதலியோர் போரில் எப்போதும் வெற்றி காண்பவர்களே. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. ஸோ இவர் வந்து இப்போ கௌரவ சேனையை பத்தி சொல்றார். யாரெல்லாம் அவர் சொல்ற, துரோணாச்சாரியார், அது மட்டும் இல்லாம பீஷ்மர், கர்ணர், கிருபர், அப்புறம் அஸ்வத்தாமா, விகர்ணன், அப்புறம் சன் ஆஃப் சோமதத்தா, அவர் பேர்னா பூரிஸ்ராவா, அவரு எல்லாரும் வந்து இருக்காங்க. இவரெல்லாம் வந்து பல போர்களை வெற்றி கொண்டவர்கள் அவர்கள்லாம். அந்த மாதிரி எல்லாரும் வலிமை மிக்க போராளிகள் அப்படின்ட்டு அது சொல்றாரு. ஓகே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அந்நேஷ
பவசூரா மத் அர்த்தே தியக்த ஜீவிதா நானா சஸ்திர பிரகரணான சர்வே யுக்த விசாரதா. எனக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய எண்ணற்ற மாவீரர்கள் பலரும் உள்ளனர். யுத்தத்தில் வல்லுநர்களான அவர்கள் அனைவரும் பலவிதமான ஆயுதங்களுடன் தயாராக உள்ளனர். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஸோ இது ஃபர்தர் யாரெல்லாம் இருக்கா அப்படின்னு ஒரு சொல்றார். ஸோ எண்ணற்ற வீரர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி அவர்கள் தட் இஸ் நமக்கு வேண்டி, தட் இஸ் துரியோதனுக்கு வேண்டி உயிரை விடக்கூட அவர்கள் தயாராக உள்ளார்கள் அப்படின்ட்டு. ஸோ இதுல இருந்தே பார்க்கும்போது அவர் மனதுல துரியோதனுக்கு வெற்றியை வச்சு ஒரு சின்ன ஒரு ஆதங்கம் உள்ளது அப்படின்ட்டு. ஏன்னா இல்லாட்டி என்னன்னா போர்க்களத்துல இந்த மாதிரி உயிரை துறக்கிறதுக்கு கூட எல்லாரும் ரெடின்னு அந்த மாதிரி இருக்கிற வார்த்தைகள் ஒரு போர் வீரன்கிட்ட இருந்து வராது. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது, துரியோதன் மனதுல சின்ன ஒரு ஐயம் உள்ளது அப்படின்ட்டு அவரு நமக்கு இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நமக்கு தெரியும் எல்லாரும் இந்த போர்ல எல்லாரும் மடிய போறார்கள் அப்படின்ட்டு நமக்கு தெரியும். ஏன்னா கிருஷ்ணர் பாண்டவர் பக்கம் இருக்கிறார் அப்படின்ட்டு நம்ம பார்க்கிறோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அபர்யாப்தம் தத் அஸ்மாகம் பலம் பீஷ்மாயி ரட்சிதம் பர்யாப்தம் சிதம் ஏதேஷாம் பலம் பீமாபி ரட்சிதம். பாட்டனார் வீட்டில் பீஷ்மனால் சிறப்பாக பாதுகாக்கப்பட்ட நமது பலம் அளக்க இயலாதது. ஆனால் பீமனால் கவனமாக பாதுகாக்கப்பட்ட பாண்டவ சேனையோ அளவிடக்கூடியதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சார் இதுல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு துரியோதனுடைய ஒரு கூற்று நம்ம கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, கௌரவ சேனையுடைய பலத்தை பார்த்தீங்கன்னா அது அளவு கடந்தது. தட் இஸ் இம்மெஷரபிள். பலம் நமக்கு ஜாஸ்தியான பலம் நமக்கு இருக்கு. நம்மள பீஷ்மர் பிதாமா அவர் நம்மளை காக்கிறார். நமக்கு அவரு தான் நமக்கு லீடர்ஷிப் கொடுக்குறாரு. ஆனா பாண்டவர்கள் பார்த்தீங்கன்னா பீமர் தான் பாண்டவர் சேனையை பாண்டவர் சேனைக்கு பலம் கொடுக்கிறார். ஸோ பீமரையும் கம்பேர் பண்ணும்போது பீஷ்மர் தான் மகா போராளி இல்லையா. பீமர் அதை விட கம்மி தான் அப்படின்ட்டு இவங்களுக்கு இந்த கௌரவ சேனை, தட் இஸ் கௌரவ சேனைக்கு அவரு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கிறாரு அவரு. ஆனால் என்ன யாதார்த்தியம் என்ன, பீமர் பாண்டவர்களுக்கு அந்த ஸ்ட்ரென்த்தா இருந்தால் கூட அவங்களோட மெயின் ஸ்ட்ரென்த் யாரு, கிருஷ்ணர். கிருஷ்ணரே பாண்டவர்களுக்கு பாண்டவர்கள் இருக்கிறதுனால வேற யாராலும் அந்த அளவுக்கு ஈடு கொடுக்க முடியாது இல்லையா. அந்த பலம் வேற எங்கேயும் நமக்கு வேற யாராலையும் ஈடு செய்ய முடியாத பலம் அது. நம்ம கொஞ்சம் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இப்போ ஷேர் பண்ற ஒரு பாண்டவர்களுடைய பலம் என்ன, கௌரவர்களுடைய பலம் என்ன, அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் இப்போ ஷேர் பண்றோம். இது இப்போ பாத்தீங்கன்னா பாண்டவர்களுடைய சேனையுடைய பலம் என்ன, கௌரவர்களுடைய சேனையுடைய பலம் அப்படின்னா, பாண்டவர்களுடைய சேனையுடைய சைஸ் பாத்தீங்கன்னா 7 அக்ஷோகினி அப்படின்னு. ஒரு அக்ஷோகினி அப்படின்னா எவ்வளவுன்னா 21,870 ரதம், 21,870 யானைகள், 65,610 குதிரைகள், 1,09,350 காலால் படை. இதுதான் ஒரு அக்ஷோகினின்னு சொல்றது. அதே மாதிரி பாண்டவர் சேனை பார்த்தோம்னா அதுல 7 அக்ஷோகினி. ஆனா கௌரவ சேனை பார்த்தோம்னா 11 அக்ஷோகினி இருக்கு. ஸோ படை பலத்தால் எண்ணிக்கையால் பார்க்கும்போது கௌரவர்களுடைய சேனை எண்ணிக்கையில் ஜாஸ்தி பலமானது எண்ணிக்கையில். அதே மாதிரி
பாண்டவர்களுடைய சேனாதிபதி யாரு? திருஷ்டத்யும்னர். கௌரவர்களுடைய சேனாதிபதி பீஷ்மர் இருக்காரு. அப்புறம் துரோணர், கர்ணர், சால்யா, துரியோதன் இவங்க எல்லாம் வந்து கௌரவர் பக்கம் இருக்காங்க. அதே மாதிரி பாண்டவர்களுக்கு வந்து மகாரதி அப்படின்னு பார்த்தா யாரு? பாண்டவர் பக்கம் இருக்கிறது அர்ஜுனர், மகாரதி. ஆனா கௌரவர்கள் பார்த்தீங்கன்னா பீஷ்மர், துரோணர், கர்ணர், அஸ்வத்தாமா 4 மகாரதிகள் இருக்காங்க. ஒரு மகாரதியை கண்ட்ரோல் பண்ணா 60,000 போராளிகளை கண்ட்ரோல் பண்றாங்க ஒரு மகாரதி. அப்புறம் அதிரதி அப்படின்னா 10,000 போராளிகளை கண்ட்ரோல் பண்றது யாரெல்லாம் பார்த்தா யுதிஷ்டர், பீமர், துஷ்டத்யும்னர், கடோத்கஜன், சத்யகி அண்ட் யூத்ஸ். இவங்க எல்லாம் வந்து 10,000 இது வாரியர்ஸை வந்து அவங்க கண்ட்ரோல் பண்றாங்க. ஸோ மகாரதினா 60,000. பாண்டவ பக்கத்து அர்ஜுன் மட்டும்தான் 60,000 வாரியர்ஸை கண்ட்ரோல் பண்ற ஒரு ஃபார்மேஷன்ல. மற்றவங்க எல்லாம் வந்து 1,000. ஆனா வந்து கௌரவர் பட்சத்துல பாத்தீங்கன்னா பீஷ்மர், துரோணர், கர்ணர், அஸ்வத்தம் இவங்க 4 பேரும் வந்து மகாரதிகள் 60,000 பேரை கண்ட்ரோல் பண்றவங்க. அதே மாதிரி இவங்க அதிரதி பார்க்கும்போது ஷால்யா, சோமதத்தா, பூரீஸ்வர, பாகதத்தா, அப்புறம் ஜெயதிரதா அண்ட் கிரீத்தி வர்மா இவங்க எல்லாம் வந்து அந்த மாதிரி. ஓகே, ஸோ இது வந்து ஜஸ்ட் நமக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனுக்கு வேண்டிதான். ஒரு பத்தினா வந்து ஒரு சேரியட், ஒரு ரதம், ஒரு எலிஃபென்ட், ஒரு யானை, 3 குதிரைகள், 5 காலாட்படைகள் இதெல்லாம். ஸோ அவங்க கமாண்டர் சீஃப் வந்து பத்திபால் அப்படின்வாங்க. அப்படியே போய் இதுல தான் வந்து ஏற்றவும் இது உன்னதமான பேர், தட் இஸ் லார்ஜஸ்ட் ஃபார்மேஷன் இதுதான். அது நம்ம பார்த்த மாதிரி அக்ஷௌனி நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா? 21,870 ரதம், 21,870 யானைகள், 65,610 குதிரைகள், 1,09,350 காலாட்படைகள். இதுதான் மகா சேனாதிபதி தான் இவங்களை நயிக்கிறாங்க, லீடர்ஷிப் கொடுக்குறாங்க. ஸோ அது மாதிரி ஒரு சேனாதிபதினா வந்து அவங்க 3,645 காலாட்படையை லீடர்ஷிப் கொடுக்குறவங்க தான் சேனாதிபதின்றாங்க, சேனாபதி. அப்புறம் அனிகாதிபதினா 1,09,035. அதுல 10 மடங்கு தான் மகா சேனாதிபதின்றது. ஸோ இங்க மகா சேனாதிபதி யாரு? இங்க பார்த்தோம்னா திருஷ்டத்யும்னர். பாண்டவர்களுக்கு அதே மாதிரி கௌரவர்களுக்கு 4 பேர் இருக்காங்க, பீஷ்மர், துரோணாச்சாரியர், அது மாதிரி கர்ணர், சால்ய, துரியோதனர். ஸோ இவங்க படை ஜாஸ்தி இல்லையா, எண்ணிக்கையில ஜாஸ்தி அப்படி. ஸோ நம்ம மனசுல இப்போ இதுல ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். தட் இஸ் எண்ணிக்கையில பார்க்கும்போது பாண்டவர்களுடைய சேனை வந்து கம்மியா, தட் இஸ் சின்னதாக இருந்தாலும் நமக்கு என்ன மனசுல தெரியுது? கிருஷ்ணர் வந்து பாண்டவர்கள் இருக்கிறதுனால இந்த எண்ணிக்கையினால எந்தவித பாதிப்பும் பாண்டவர்களுக்கு ஏற்படாது அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இதெல்லாம் பார்த்தோம். ஓகே, 11, 12 பார்க்குறோம் இப்போ. ஓகே, நம்ம அங்க ஸ்லோகத்துக்கு போய்க்கலாம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு ஸ்லோகம் படிங்க பிரபுஜி. அயனேஷு ச சர்வேஷு யதா பாதம் அவஸ்திதா பீஷ்மம் ஏவாபி ரிஷந்து பவந்த சர்வ ஏவஹி. படை அணிவப்பின் நுழைவாயிலில் தத்தமது போர் முனைகளில் இருந்தபடியே நீங்கள் அனைவரும் பாட்டனார் பீஷ்மருக்கு முழு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணன். ஆமா. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது? இது வரைக்கும் வந்து இவர் வந்து நம்ம பார்த்தோம், நம்ம பாண்டவர்களுடைய கௌரவர்களுடைய ஸ்ட்ரென்த் ஜாஸ்தியா இருந்தால் கூட வந்து இவங்க வந்து என்ன சொல்றாங்க? பீஷ்மரை வந்து நீங்க ப்ரொடெக்ட் பண்ணணும்,
ஏன்னா இது பீஷ்மரை வந்து விசத்து பேசிட்டு இருந்தார் இல்லையா, பீஷ்மர் தான் எல்லா லீடர்ஷிப் கொடுக்குறாரு, அவர் வந்து மகாரதி, இதெல்லாம் பேசுறாங்க. இப்போ மற்றவர்கள் வந்து அவர்களை குறைவாக அவர் நினைத்து எடை போடுகிறார் அப்படின்னு நினைக்க கூடாது இல்லையா. ஸோ அதனால என்ன சொல்றாங்க, பீஷ்மர் இருக்காரு, அவரு வந்து கொஞ்சம் என்ன வயசான இது இருந்தால் கூட வந்து அவரே வந்து பாக்கி எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஏன்னா இந்த அணி வகுப்பு இருக்கு இல்லையா, அந்த அணி வகுப்பு வந்து எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வீக் ஆனாலும் வந்து எதிரி உள்ள புந்துடலாம். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பதம் 12. தஸ்ய சஞ்சிஜனன் ஜனயன் அர்ஷங்குரு பிதாமக சிம்ஹநாதம் வினத்யோச்சை சங்கம் தத் நௌ பிரதாபவான். பின்னர் குரு வம்சத்தின் மாபெரும் வீரரும் பாட்டனாருமான பீஷ்மர் தனது சங்கை சிங்க கர்ஜனை போன்று உறக்க ஊதி துரியோதனுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தார். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஸோ இதுல 11 நம்ம பார்க்கும்போது ஒரு பாயிண்ட் என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னு இதுல என்ன சொல்றாருன்னா, தட் இஸ் இதெல்லாம் தட் இஸ் பாண்டவர்கள் சேனையை பத்தி, ஐ மீன் பாண்டவர்கள் சேனையை பத்தி பேசுறாங்க. அப்புறம் வந்து என்ன சொல்றாரு, துரியோதனன் கௌரவர்கள் சேனையினுடைய இது சொல்றாரு இல்லையா, ஸ்ட்ரென்த்தை பத்தி எல்லாம் சொல்றாரு. அப்படி எல்லாம் சொல்லும்போது கூட மனசுல ஒரு டவுட் வந்திருக்கலாம் இல்லையா. ஓகே, இதெல்லாம் இப்படி எல்லாம் பேசுறாங்க, இப்படி எல்லாம் இருக்கு, ஆனா வந்து கிருஷ்ணர் அவருடைய தட் இஸ் பாண்டவர்கள் பக்கம் இருக்காரு, எல்லாம் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிற டைம்ல வந்து இந்த கௌரவர்களுடைய நிலை என்ன அப்படின்ட்டு யோசித்து பார்க்கும்போது என்ன, இவர்களுக்கு தெரியும் தட் இஸ் இந்த பீஷ்மரும் சரி துரோணாச்சாரியரும் சரி இவர்கள்லாம் வந்து மகாரதிகள் தான். ஆனா இந்த போர்னு வர டைம்ல வந்து தட் இஸ் துரியோதனனை சப்போர்ட் பண்ணுவாங்களா இல்லையான்னு ஒரு மனதுல வந்து ஒரு டவுட்டும் வருது. எதனால வருது இந்த டவுட், இவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து தர்மத்தின் பக்கம் இருக்கிறவர்கள் இல்லையா. பீஷ்மரும் துரோணர் இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தர்மத்தின் பக்கம் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வந்து துரியோதனனுக்கு வேண்டி போர்க்களத்தில் அவர் துரியோதன் பக்கம் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த டவுட் வருது இல்லையா, இவர்கள் வந்து போரில் வந்து கௌரவர்களுக்கு வேண்டி போர் புரிவாங்களா இல்லையா அப்படின்ட்டு இந்த மாதிரி டவுட்டை வந்து எப்படி இவரு நம்ம துரியோதனன் வந்து அசர்டன் பண்றாரு. இந்த மாதிரி டவுட் துரியோதனன் இவங்க பீஷ்மரும் துரோணர் எல்லாம் வந்து பாண்டவர் பக்கம் பாண்டவர்கள் மேல இந்த கருணை காமிக்க மாட்டாங்க அப்படின்ட்டு துரியோதனுக்கு எப்படி வந்து அவர் மனதில் அந்த உறுதி இருக்குன்னு நினைக்கிறீங்க? எதனால துரோணாச்சாரியரும் சரி பீஷ்மர்கள் வந்து தர்மத்தின் பக்கம் வந்து அவர்கள் இருந்தால் கூட எப்படி கௌரவர்களுக்கு வேண்டி பாரபட்சம் பார்க்காம போர் புரிவாங்க அப்படின்றத அவங்களுக்கு இந்த உறுதி வந்தது? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க. சூதாட்டில் வந்து அது ஜெயிச்சது அவருக்கு புரியுது. அதனால வந்து அவர் 2 பேரும் பாசமா இருக்கக்கூடியவர் பாண்டவர் மேல. அதை மறக்கிறதுக்காக அதை வந்து இவர் இந்த மாதிரி சூழ்ச்சி செய்யறாரு, சூழ்ச்சி விதமா பேசுறாரு புரியுது. ஆமா. ஸோ வேற ஏதாச்சும் ஆட் பண்ண விரும்புறீங்களா? பிரபுஜி சொன்னது சின்ன வேற ஏதாச்சும் ஆட் பண்ண விரும்புறீங்களா? மாதாஜி யாராச்சும்? ஸோ மற்ற டிவோட்டீஸும் கூட யூ கேன் ஆல் டிஸ்கஸ், யூ கேன் ஆல் பார்ட்டிசிபேட். ஹரே கிருஷ்ணா. ஸோ மெயினாக அதுதான், தட் இஸ் பிரபுஜி சொன்ன மாதிரி தட் இஸ் இந்த சூதாட்டத்தில் வந்து திரௌபதி அந்த டைம்ல திரௌபதி அந்த ஹெல்ப்லெஸ் சிச்சுவேஷன் இருக்கும்போது தட் இஸ் இவங்க 2 பேரும் ஒன்றும் பேசக்கூட முடியல, பேசக்கூட இல்லை. அப்போ தெரியும் இவருக்கு. ஸோ அப்போவே அந்த மாதிரி நிலையிலே வந்து இவர்களை பாண்டவர் பக்கம் வந்து பேசாதவர்கள் தான் துரியோதன், இவர் தட் இஸ் பீஷ்மரும் துரோணர் எல்லாம். ஸோ அதனால வந்து கண்டிப்பாக போரில்
துரியோதன் பக்கம்தான் அவர் வந்து பாரபட்சமும் இல்லாமல் போர் புரிவார்கள் என்று அவர் எண்ணினார் அப்படின்னு நமக்கு இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஸோ அதே மாதிரிதான் நம்ம இந்த 12வது ஸ்லோகத்தில் நம்ம என்ன பார்த்தோம்? ஓகே, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது பீஷ்மருக்கு புரிஞ்சது, ஓகே இந்த துரியோதன் மனதுல கொஞ்சம் ஐயங்கள் உண்டு, இதெல்லாம் ஸோ இதெல்லாம் போக்குறதுக்கும் தட் இஸ் ஒரு கௌரவ படைக்கு வந்து ஒரு ஜூபிலியேஷன் கொடுக்கறதுக்கு வேண்டி என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து அவருடைய சங்கை வந்து முழக்கிறார். அவரு அது எப்படி அதை வந்து ரொம்ப சவுண்டா இல்லையா, இந்த சங்கை வந்து முழங்க செய்கிறார். அந்த சங்கநாதம் எப்படி இருந்ததுன்னா, ஒரு சிங்கம் வந்து எப்படி வந்து காற்றில் வந்து அந்த அதோடைய கர்ஜனை இருக்குமோ அந்த மாதிரி அவர் வந்து அவருடைய சங்கினை முழக்கினார். அந்த இது கேட்டு துரியோதனன் வந்து சந்தோஷம் அடைந்தான் அப்படின்ட்டு நம்ம இந்த 12வது ஸ்லோகத்திலிருந்து பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண குருஜி. ஹரே கிருஷ்ணா. தத சங்காஷ் சபேர்யஸ் பணவானக கோமுகா சகசைவா யகன்யந்த சஷப்தஸ் துமுலோ அபவந்துக. அதன்பின் சங்குகள், மத்தளங்கள், முரசுகள், கொம்புகள், தாரைகள் என அனைத்தும் ஒரே சமயத்தில் முழங்க அப்பேரொலி மிகவும் பயங்கரமாக இருந்தது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த பாக்கி இதெல்லாம் இல்லை, தட் இஸ் சங்குகள், அது இந்த சொல்லுவாங்கல்ல இந்த ட்ரம்ஸ் எல்லாம், அதெல்லாம் வந்து முழங்கின. ஸோ அந்த ஒலியினால வந்து இந்த எல்லாரும் என்ன சொல்ற அந்த இடமே வந்து அந்த போர்க்களமே வந்து ஒரு என்ன சொல்றது எனர்ஜைஸ் ஆயிருக்கு இல்லையா, அந்த நிலையில இருக்கு. இப்போ அதை யோசிச்சு பாருங்களேன். நம்ம வந்து அந்த இதுல இருக்கோம், நம்ம இந்த போர்க்களத்துல இருக்கோம், சங்கு முழங்குது, அப்புறம் வந்து பாக்கி இருக்கிற இந்த இதெல்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்க ப்ளோ பண்றாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இருந்திருக்கும்? ஸோ நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு நிலைமையை வந்து நம்ம எண்ணி பார்க்கலாம். ஸோ இப்படி எல்லாம் இருந்தாலும் வந்து இந்த பீஷ்மர் வந்து இந்த சங்கை முழங்கறதுக்கு இன்னொரு காரணம் கூட இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, பீஷ்மருக்கு தட் இஸ் இந்த துரியோதன் நம்ம அப்போ பார்த்தோம் இல்லையா, துரியோதனுடைய ஸ்பிரிட்ஸ் அவர் கொஞ்சம் வந்து இந்த மனதில் வந்து இந்த டவுட் இன்னும் வந்து ஃபுல்லா அவருக்கு வந்து போகலை. ஸோ இருந்தாலும் அவருடைய கொஞ்சம் கூட அவரை அந்த உண்மேஷம் கொண்டு வரதுக்கு வேண்டி இந்த பியூகிள்ஸ் இந்த இதெல்லாம் தட் இஸ் சங்கனை முழங்கினார் அப்படின்னு சொல்றாங்க. அது ஓகே. ஆனால் வந்து பீஷ்மனுடைய மனதில் கிளியரா தெரியும், தட் இஸ் இந்த போரானது நியாயம்தான் ஜெயிக்கும், அந்நியாயம் ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை அப்படின்ட்டு அவர் மனசுல அது தெரியும் செய்யும். ஹரே கிருஷ்ணா. ஓகே 14 வேற யாராச்சும் படிக்கிறீங்களா? மாதாஜி யாராச்சும் படிக்கிறீங்களா? மாதாஜி அண்ணன் படிக்கலாம். சரி, பதம் 14. ததஸ்வேதர் அயர் யுக்தே மகதி செயந்தேன சிதிதவ் மாதவ பாண்டவ சைவ திவ்யவ் சங்கவ் பிரதத் மதுஹா. மறுதரப்பில் வெள்ளை குதிரைகள் பூட்டிய மிக சிறந்த ரதத்தில் அமர்ந்திருந்த பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் தங்கள் தெய்வீகமான சங்களை முழங்கினர். ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்குறோம்? 14வது இதுல நம்ம என்ன பார்க்குறோம்னா, பாண்டவர் பக்கம் பார்க்குறோம். இப்போ அங்க என்ன, கிருஷ்ணரும் அர்ஜுனரும் வந்து அவர் எதிர்மையில வீட்டிருக்கிறார்கள் தங்க ரதத்துல மேல இல்லையா. அங்க அவருடைய குதிரைகள் என்ன அது கலர் பார்த்தா வெள்ளை குதிரை, வெள்ளை குதிரைகள். துரியோதனோட குதிரைகள் என்ன கலர் தெரியுமா? துரியோதனோட குதிரைகள்லாம் கருப்பு கலர்ல இருந்தது. அர்ஜுனர் குதிரைகள்லாம் வந்து வெள்ளை நிறத்தில் இருந்தது. வெள்ளை நிறத்தில் இருந்த குதிரைகள் மேல அந்த தங்க ரதத்தின் மேல இருந்து அவர்களுடைய சங்கினை முழங்கினார்கள். நினைச்சு பாருங்க அந்த சிச்சுவேஷன் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு இல்லையா. கிருஷ்ணர் இருக்காரு, அவர் என்ன தேஜஸோட இருப்பாரு, அதே மாதிரிதான் அர்ஜுனர் இல்ல கம்பீரத்தோட. இந்த நிலையில வந்து அவர்களுடைய சங்கினை எடுத்து முழக்கினார்கள் அப்படின்ட்டு பார்க்கிறோம். ஸோ அவர்கள் வந்து அந்த சங்கினை முழக்கும் பொழுது
ஓகே. அது எப்படி அந்த ஒலி ஒலிச்சது அப்படின்னு சொன்னா, தட் இஸ் இந்த கௌரவர்கள் மனதுல பெரிய ஒரு பயத்தினை உண்டாக்கியது அது. எப்படின்னா, பிகாஸ் அந்த அளவுக்கு இல்லையா, அது திவ்யம் இல்லையாப்பா. கிருஷ்ணருடைய சங்கின் முழக்கமானாலும் சரி, அதே மாதிரி அர்ஜுனருடைய சங்கின் முழக்கமானாலும் சரி, மற்ற கௌரவர்கள் மனத்தில் ஒரு பயத்தினை உண்டாக்கியது அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து பாக்குறோம் நம்ம. ஸோ ஓகே, ஹரே கிருஷ்ணா. அடுத்தது இதுல இந்த 15-18 இது இதுல பாத்தீங்கன்னா, தட் இஸ் நம்ம கிருஷ்ணருடைய சங்கு, அதாவது பாண்டவர்களுடைய சங்குகளும் அதுல சங்குகளுடைய பேரும் நம்ம விளக்கி இருக்கிறது. ஓகே, கிருஷ்ணருடைய சங்கின் பேர் என்ன? பாஞ்சஜன்யம். அர்ஜுனர் இது தேவதத்தம். தேவதத்தம். யுதிஷ்டரது பவுண்ட்ரம் இல்ல, யுதிஷ்டரது ஆனந்த விஜயம். அனந்த விஜயம். அனந்த விஜயம். பீஷ்மர் தான் பவுண்ட்ரம். நகுலன் சுகோஷா. சகதேவர் மணி புஷ்பகம். மணி புஷ்பகம் அப்படின்ட்டு பார்க்கிறோம். ஓகே ஓகே. ஸோ இங்க இந்த சங்கு முழங்குது இல்லையா, சங்கோட முழக்கம் இருக்கிறது. இந்த சங்கு முழங்க இந்த பர்பட் யாரு படிச்சீங்கன்னா அதுல என்ன சொல்லி இருக்குன்னு பாத்தீங்களா? தட் இஸ் இந்த சங்கு முழங்கும் போது இந்த கௌரவ சேனையினுடைய நிலைமை என்ன இருந்தது? என்ன நினைக்கிறீங்க? தட் இஸ் இவங்களுடைய பாண்டவ சேனையுடைய, இந்த பாண்டவர்களுடைய சங்கும் போது என்ன சொல்லுங்க பாருங்க. வெற்றியின் அறிகுறி. வெற்றியின் அறிகுறி. கரெக்ட். இது வெற்றியின் அறிகுறி. கௌரவர்களுக்கு அதிர்ச்சி, கௌரவர்களுடைய மனசுல ஒரு பயம் வந்தது. கௌரவர்கள் மனசுல பயம், வெற்றியின் அறிகுறி இல்லையா? அது நமக்கு தெரியுது. ஸோ இதுல இருந்து நமக்கு இது வரைக்கும் பார்த்ததுல இருந்து நமக்கு இதுல இருந்து புரியுது. இப்ப நம்ம என்ன பார்த்தோம்? தட் இஸ் கௌரவ சேனைகள், தட் இஸ் துரியோதன் சேனைகள் அணிவகுப்பு இருக்கிறது. 2 அணிவகுப்பும் பார்க்கிறாரு. பார்த்துட்டு முதல்ல பாண்டவர்கள் சேனையை பத்தி சொல்ற இவங்க எல்லாம், தட் இஸ் இந்த போராளிகள் எல்லாம் இருக்காங்க. அதே மாதிரி கௌரவ சேனையுடைய போராளிகளை பத்தி பேசுறாரு. அதுக்கப்புறம் பீஷ்மர் இந்த சங்கினை முழக்கிறார். அப்புறம் பாண்டவர்களும் அவர்களுடைய சங்குகளை முழக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம மனசுல என்ன நமக்கு தோணுது? இந்த மாதிரி சிச்சுவேஷன் வரும்போது நமக்கு என்ன மனசுல தோன்றுறது? அதே மாதிரி நம்ம பார்த்தோம், சேனையின் பலம் பார்க்கும்போது தட் இஸ் கௌரவர்களுடைய சேனையின் பலம் பாண்டவர்களை விட பெரிது இல்லையா? அப்படி இருக்கும்பொழுது நம்மளுடைய மனது எப்படி, என்னெல்லாம் மனசுல தோன்றுறது? எல்லாரும் அவங்க என்ன தோணுதுன்னு சொல்லுங்களேன். தர்மம் ஜெயிக்கணும்னு தோணுது. தர்மம் தான் வெல்லணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ நமக்கு எப்படி எது தர்மம் ஜெயிக்கும் அப்படின்னு நமக்கு எப்படி நமக்கு அதுல எதனால நமக்கு அப்படி தோணுது? நியாயம் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் தான் தர்மம் ஜெயிக்கணும், தர்மம் இருக்கும் பிரபுஜி. அதனாலதான் அது அப்படின்னு. ஓகே, ஃபைன். வேற ஏதாச்சும் வியூ பாயிண்ட்ஸ் இருக்கா? சுமித்ரா மாதாஜி, ஸ்ரீஜா மாதாஜி, கோகிலா மாதாஜி, நீங்க எல்லாம் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல என்ன மனசுல தோணுது? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பகவான் எங்க இருக்காரோ அந்த இடத்துல லட்சுமி இருக்கும். பகவான் ஓகே. அது ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். அதுல அது ஜெயிக்கிறதுக்கு வேண்டிய வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு அர்த்தம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, அது கரெக்ட் தான். ஆனா நமக்கு இந்த மாதிரி ஒரு போர் தேவையா அப்படின்னு நம்ம மனசுல ஒரு ஐயம் வருகிறது. ஓகே,
துரியோதன் தான் பாக்குறாரு இல்லையா? துரியோதன் வந்து 2 சேனையும் பத்தி இப்போ இது அவர் வந்து அதோடைய பலத்தினை வந்து அவர் அசஸ் பண்ண பாக்குறாரு இல்லையா? அப்புறம் தான் அந்த முழக்கம், சங்கு முழக்கம் வருகிறது. இந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல வந்து நம்ம மனசுல என்ன வேற என்னெல்லாம் பாயிண்ட்ஸ் மனசுல தோணுது? ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா ஒரு மாதாஜி. ஆயத்தமான நிலையில 2 படையும் இருக்காங்க. ஆமா, ஒரு ஆயத்தமான நிலையில் இருக்காங்க, 2 படை இருக்காங்க. கௌரவர் படை வந்து பெருசு, பாண்டவர் படை வந்து அதை விட சின்னதுதான். இருந்தாலும் அந்த மாதிரி நிலைமையில அந்த மாதிரி நிலைமையிலையும் பாண்டவர் பக்கம் தான் ஜெயிக்கும்னு, ஏன்னா அதுக்கான வெற்றிக்கான அறிகுறிகள் அங்க காட்டப்படுது. வெற்றிக்கான அறிகுறிகள் காட்டப்படுது. ஓகே ஓகே. வேற ஏதாச்சும் பிரபுஜி, பனோர் அக்ரோன் சேனை வச்சுன்னு கூட துரியோதன பக்கம் தான் இதை பத்தி பேசுறாங்க ஒழிய பாண்டவர் பக்கம் பேசல. இதுல இருந்து அவனுக்கு என்ன பயம் இருக்குதுன்னு தெரியுது. அதுல இருந்து இவ்வளவு இருந்து கூட குருஜி, குரு பகவான், மறுபடியும் அவருடைய தாத்தா எல்லாருமே அவங்க பேர்ல பாசமா இருப்பாங்கிறது அவருக்கு தெரியும். அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வாங்கன்றதும் தெரியுது அவனுக்கு. இருந்தாலும் இதை மோட்டிவேஷன் பண்ணிட்டே வரான், அந்த பக்கம் போகக்கூடாது, இவங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணணும், ஜெயிக்கின்ற எண்ணம். ஓகே. இப்ப நம்ம இது என்ன பார்த்தோம்? நம்ம அந்த சேனைகள் பார்த்தோம். நமக்கு என்ன மனதில் தோன்றுறது அப்படின்னா, இந்த மாதிரி சேனை படைபலம் ஜாஸ்தியா இருந்தாலும் கூட கடவுளின் அருள் இருந்திருந்தா, கடவுள் நம்ம பக்கம் இருந்தால் நம்மளுடைய நமக்கு வந்து வெற்றி உறுதி. அப்புறம் வெற்றி அறிகுறிகள் எல்லாம் பாண்டவ பக்கம் இருந்தது, இதெல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி வந்து கௌரவர்கள் படைபலம் ஜாஸ்தியா இருந்தால் கூட அவர்கள் மனதில் வந்து டவுட்ஸ் இருந்தது, அதுவும் நம்ம பார்க்கிறோம். இதே தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை நிலைமையும். வாழ்க்கை நிலைமையில எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, நம்ம என்ன பார்க்குறோம்? நம்மளை சுற்றியும் பார்க்கும்போது தட் இஸ் நம்மளை விட சிலவங்க வந்து உயர்ந்த நிலையில இருக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அந்த உயர்ந்த நிலையில் இருக்கிறதுனால நம்ம வந்து நமக்கு வந்து ஃபேர் சான்சஸ் கிடைக்காம இருக்குன்னு நினைச்சிருக்கலாம். நம்ம லைஃப்ல நம்ம வந்து தரம் தாழ்த்தப்படுற நிலைமை நமக்கு இருந்திருக்கலாம். இல்லை மற்றவர்கள் நம்மளை இழந்திருக்கலாம். ஸோ நம்மளுடைய பொசிஷன் வந்து கொஞ்சம் லோவா இருக்கலாம். ஆனால் இருந்தால் கூட இப்போ வந்து எப்படி வந்து ஒரு டிவோட்டியா இருந்தோம்னா, தட் இஸ் கிருஷ்ணர் நம்ம பக்கம் இருப்பாரு அப்படின்னு நமக்கு ஒரு மனதில் அந்த ஒரு பலம் இருந்தால் நம்ம வந்து வெற்றி நம் பக்கம். தட் இஸ் நம்ம வந்து முன்னேறதுக்குரிய நம்மளுடைய வாழ்க்கையின் குறிக்கோளை அடையறதுக்கு வந்து நம்ம வந்து நம்முடைய முன்னேற்றம் உறுதி அப்படின்னு நம்ம மனதில் நினைச்சுக்கலாம். பிகாஸ் நம்ம பார்த்தோம் பகவத்கீதை என்ன, இது ஸ்டோரி கிடையாது, இது நம்மளுடைய லைஃப் மேனுவல், இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படி இருக்கும்போது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நம்ம இதுல இருந்து நம்ம என்ன தெரியணும், நம்ம புரிஞ்சுக்கணும்னா, தட் இஸ் என்னதான் வந்து தட் இஸ் அதர்மம் இல்லை வந்து நம்மளுடைய எதிர் பக்கம் வந்து என்னதான் பலம் இருந்தாலும் நமக்கு வந்து கிருஷ்ணருடைய அருள் இருந்தால், நம்மளுடைய கிருஷ்ணர் நம்ம கூட இருக்குன்னு அந்த நினைப்பு இருந்தா நமக்கு டெஃபினட்டா வந்து வெற்றி நிச்சயம் அப்படின்ட்டு, வெற்றியின் அறிகுறி அது நம்ம மனசுல கருதணும். ஸோ அதனால நமக்கு வந்து வாழ்க்கையில வந்து பல விதமான சோதனைகள் வரலாம், பல விதமான கஷ்டங்கள் வரலாம். ஆனா அவை எல்லாம் வந்து நம்ம வந்து பாதிக்காது. கிருஷ்ணர் இருக்காரு, நம்மளுடைய கடவுள் நம்ம பக்கம் இருக்காருன்னு அந்த ஒரு நமக்கு அந்த நிலைமையை நம்ம புரிந்து கொண்டோம்னா நமக்கு வந்து எந்தவித பாதிப்பும் அது ஏற்படுத்தாது. ஸோ அது நம்ம மனசுல வச்சுக்கணும். இப்போ நம்ம இந்த பகவத்கீதை இந்த எல்லா ஸ்லோகம் படிக்கும் போதும் நம்ம என்ன பண்ணணும், நம்ம மனதுல நம்மளோட சிச்சுவேஷன் என்ன அதுவும் ஒன்று பேரலா மனதுல வச்சுக்கணும். ஓகே, அப்படி இருக்கும்போது நம்ம இப்போ கிளாஸ்ல ஷேர் பண்ணும்போது ஓகே தட் இஸ் இந்த இதுல எழுதுனது மட்டும் என்ன அது மட்டும் சொல்லாம நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு அது இருக்கிற எக்ஸாம்பிள் ஏதாச்சும் நம்ம மனசுல தோணுச்சுன்னு ஷேர் பண்ணீங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, ஸோ நம்ம இது வரைக்கும் அது பார்க்குறோம் நம்ம ஃபேர் என்ன. ஸோ அடுத்து 9 மணி ஆச்சு, இன்னும் ஒரு ஸ்லோகம் பார்க்கலாமா இல்லை இதோட நிறுத்தலாமா? இன்னைக்கு ஒன்று பார்க்கலாம், ஒன்று பார்க்கலாம், ஸ்லோகம் பார்த்துடலாம் பகுதி. சரி, ஓகே, இன்னொரு ஸ்லோகம் பார்த்துடலாம். சாட்ல அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டு பிரபுஜி, அட்டெண்டன்ஸ் போட்டு சொல்லுங்க பிரபுஜி.
ஓகே, எல்லாரும் அட்டெண்டன்ஸ் போட்டுருங்க. மாதாஜி அட்டெண்டன்ஸ் லிங்க் ஷேர் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் சரி அட்டெண்டன்ஸ் பிரபு. போட்டுருங்க. ஓகே அது தெரியாதனால தான் போடல பிரபுஜி. ஓகே அது ஓகே ஓகே போட்டலாம். ஓகே. அது கிளிக் பண்ண அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா அது ஓப்பன், கூகுள் ஃபார்ம் ஓப்பன் ஆகும். அதில் நீங்க அட்டெண்டன்ஸ் போட்டுடலாம். ஓகே பிரபு. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிக்கலாம் பிரபுஜி. ஓகே, 19 படிங்க. 19 சகோஷ தார்திரஷ்டானாம் ஹிருதயானி விதாரயத் நபர் சப்ரிதி வீம்சைவ துமுலோ அனுநாதயன் பல்வேறு அபியானுதாயன். பல்வேறு சங்கொலிகளின் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. ஹரே கிருஷ்ணா. ஸோ அந்த பாண்டவர்களின் அந்த அந்த சங்குகள் முழக்கம் கேட்டு என்னாச்சு, திருதராஷ்டிரர்கள் தட் இஸ் இந்த கௌரவர்களுடைய அந்த படையின் இதயங்கள் வந்து அப்படி சிதறி போயின அப்படின்னு சொல்றாங்க. சிதற வைக்குது, அந்த சவுண்ட் எல்லாம் வந்து அவருடைய இதயங்களை சிதற வைக்கிறது அப்படின்னு பாக்குறோம் நம்ம. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. 20 படிக்கணுமா? ஓகே, இதுல வந்து இப்போ நம்ம 20ல என்ன பாக்குறோம்னா, தட் இஸ் அர்ஜுனர் இது இருக்கு இல்லையா, அர்ஜுனர் வந்து அவருடைய ரதத்தை பத்தி இங்க பேசப்படுகிறது 20வது ஸ்லோகத்துல. அதுல என்னன்னா, அவருடைய ரதம் என்ன மாதிரி ரதம் நம்ம பாக்குறோம் இல்லையா, அந்த தங்கத்திலான ரதம் இல்லையா, தங்க நிறத்தில் உள்ள ரதம். அதை அவருக்கு யார் கொடுத்தது அந்த ரதத்தை தெரியுமா? அவருக்கு வந்து அந்த ரதத்தை அக்னி தேவர் கொடுத்திருக்கிறார். இந்த ரதத்தை வந்து அக்னி தேவர் தான் அர்ஜுனனுக்கு கொடுத்திருக்கார். அதனால உலகில் எந்த இடத்துல அந்த உலகத்தில் எங்க வேணா அது செல்லலாம், அதை ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அந்த வகையான ஆற்றல் வாய்ந்தது. அதே மாதிரி இந்த 20வது ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த அர்ஜுனருடைய ரதத்தின் மேல அந்த இது இருக்கு இல்லைங்களா, கொடியில வந்து ஹனுமாருடைய இது இருந்தது, எம்பளம் இருந்தது அப்படின்னு சொல்றோம். சோ அனுமார் இருக்கும் பொழுது என்ன, அந்த இடத்துல என்ன இருக்கும்? அனுமார் எங்க இருப்பாரு? ராமரோட இதயத்துல. ராமர் இருப்பார், கிருஷ்ணர். அனுமார் இருந்தா பலம் இருக்கும், ராமர் இருப்பாரு. ராமர் இருந்தானா பலம் இருக்கும் இல்லையா? சோ கிருஷ்ணர் இருக்கிற இடத்துல நம்ம அப்போ மாதாஜி சொன்னாங்க, தட் இஸ் கிருஷ்ணர் இருக்கும்போது என்ன, நமக்கு லக்ஷ்மியும் கூட இருப்பாங்க இல்லையா? லக்ஷ்மி கூட ஃபார்ச்சூன் சொல்லும் போது தட் இஸ் ஐஸ்வர்யமும் இருக்கும். அதே மாதிரி வெற்றியும் கண்டிப்பாக நமக்கு உறுதிப்படுத்தலாம் இல்லையா? சோ இதுல வந்து பார்த்தோம்னா, இது வரைக்கும் நம்ம பார்த்தது என்னெல்லாம், கிருஷ்ணர் தட் இஸ் வெற்றிக்கான அறிகுறி அப்படின்னு பார்த்தோம்னா, கிருஷ்ணரே இருக்காரு. கிருஷ்ணர் இருக்கிற இடம் வந்து கண்டிப்பாக வந்து வெற்றிக்கான அறிகுறி. ஏன்னா அவரு தான் உலகத்தை அதிபதி, அவரு தான். அவரை மிஞ்சி எதுவுமே நடக்காது. ஸோ கிருஷ்ணர் இருக்காரு, அது பார்த்தோம். கிருஷ்ணர் இருக்கிற இடத்துல லக்ஷ்மி இருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து டெஃபினட்டா ஐஸ்வர்யம் உண்டு, வெற்றியும் உண்டு. அப்புறம் என்ன பார்த்தோம் நம்ம, இந்த இது சாரியட், தட் இஸ் ரதம் வந்து அக்னி தேவன் கொடுத்த ரதம். அது உலகிலையும் சென்றாலும் அதை யாருக்கும் அழிக்க முடியாது. ஸோ ரதம். அப்புறம் வந்து அனுமானுடைய பிரசன்ஸ், அவரோட அந்த பிளாக்ல வந்து கொடியில் அனுமானுடைய பிரசன்ஸ். ஸோ அது மாதிரி இருக்கும்போது என்ன, ஆற்றல், தட் இஸ் சக்தி உண்டு. அதே மாதிரி கடவுள், தட் இஸ் கிருஷ்ணருடைய அனுகிரகம், ராமருடைய அனுகிரகமும் உண்டு இல்லையா? ஸோ அதனால இட்ஸ் என்ன சொல்ற, சிம்டம்ஸ் ஆஃப் விக்டரி. அதே மாதிரி அவங்களுடைய அந்த கான்ஷியல்னா நம்ம அந்த சங்கோட இது, சங்கும் வந்து தெய்வீகமானது. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது, இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா வெற்றியின் அறிகுறிகள். இவ்வளவு வெற்றி அறிகுறி இருக்கும்போது வெற்றி யார் பக்கம் இருக்கும்? வெற்றி யார் பக்கம் இருக்கும்? இவ்வளவு வெற்றி அறிகுறி இருக்கும், பாண்டவர் தர்மத்தின் பக்கம், பாண்டவன் பக்கம் தான் கண்டிப்பாக இருக்கும்.
இல்லையா? ஸோ நம்ம வந்து இன்னைக்கு இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல முடிக்க பார்த்துடலாம். ஓகே, ஸோ நம்ம சயின்ஸ் ஆஃப் விக்டரி இப்போ பார்த்தோம், அது மட்டும் சம்மரைஸ் பண்ணிடலாம். கிருஷ்ணாஸ் பர்சனல் பிரசன்ஸ், கிருஷ்ணருடைய பிரசன்ஸ், அது வந்து வெற்றியின் அறிகுறி. அது 1.14 பார்த்தோம் நம்ம. அதே மாதிரி கிருஷ்ணர் இருக்கிற இடத்துல தான் லக்ஷ்மி இருப்பாங்க, காடஸ் ஆஃப் ஃபார்ச்சூன். அதே மாதிரி இன்னொரு இம்பார்ட்டன்ட் பிளே இது விட்டு போயிடுச்சு. என்னது? அது இந்த குருஷேத்திர போர் எங்க நடக்குது? இந்த மகாபாரத போர் எங்க நடக்குது? குருக்ஷேத்திரத்துல. குருக்ஷேத்திரம் என்ன மாதிரி இடம்? அது வந்து புனிதமான இடம். ஸோ அந்த குருக்ஷேத்திரத்தில் நடக்கும். அதுவும் வந்து தெய்வீகமான இதுதான். அப்புறம் அனுமான்ஜி வந்து அர்ஜுனனுடைய கொடி இது பிளாகில் இருக்கிறார். அப்புறம் விஷ்ணு, அவரோட விஷ்ணுவுடைய சிம்டம்ஸ் சிம்பிள்ஸ் எங்க? இந்த இதுல, தட் இஸ் சங்குல இருக்கு. அதே மாதிரி பாண்டவர்களும் பீஷ்மர்களும் சாரி டிரான்சிடென்டல் கான்சியஸ், தெய்வீகமான சங்கு இதெல்லாம். அப்புறம் இந்த பீஷ்மருடைய அவர் வந்து சங்கை முழக்கினார் இல்லையா? அந்த சங்கை எதுக்காக முழக்கினார்? இவரே திருப்தி, தட் இஸ் சமாதானப்படுத்துறதுக்கு. ஸோ பீஷ்மருக்கும் தெரியும், தட் இஸ் என்னதான் வந்து கௌரவர்கள் போருக்கு சென்றாலும் அவர்களுக்கு வெற்றி கிடையாது அப்படின்னு பீஷ்மர் மனதிலேயே அது தெரியும். அது அப்புறம் அக்னி தேவருடைய சாரியட், அந்த அக்னி தேவர் கொடுத்த ரதம் அர்ஜுனருக்கு, அது எல்லா இந்த 3 உலகங்களையும் வந்து அது அது வெல்லக்கூடியது. அது யாராலும் அந்த ரதத்தினை வெல்ல முடியாது. ஸோ அது அந்த மாதிரி அது ஒரு வெற்றிக்கு அறிகுறி. அப்புறம் இந்த பார்த்தோம் நம்ம, இந்த பாண்டவர்களுடைய அந்த சங்கு முழக்கம் வந்து கௌரவர்களுடைய நெஞ்சினை துளைத்தது. இட் ஷாட்டர்ட் த ஹார்ட்ஸ் ஆஃப் த கௌரவாஸ் ஹார்ட்ஸ் அப்படின்னு பார்க்கிறோம். ஆனால் வந்து கௌரவர்களுடைய சங்கு முழக்கம் ஏதாச்சும் ஏற்படுத்திச்சா? பாண்டவர்களுக்கு ஒன்றும் ஏற்படுத்தல. ஆனா பாண்டவர்களுடைய சங்கின் முழக்கம் கௌரவர்களுடைய மனதில் பீதியை, தட் இஸ் ஃபியரை வந்து ஏற்படுத்தியது. அதுன்னு பார்க்கிறோம் நம்ம. இதுதான் சயின்ஸ் ஆஃப் விக்டரி. ஸோ இதெல்லாம் இந்த முடிஞ்சோடனே 21, 22 என்ன பார்க்க போறோம்னா, அர்ஜுனர் வந்து இந்த கிருஷ்ணர்கிட்ட தன்னுடைய ரதத்தினை 2 சேனைகளுக்கும் நடுவில் கொண்டு நிறுத்துமாறு வேண்டுகிறார் அப்படின்ட்டு. ஸோ அதுல இருந்து நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல, நெக்ஸ்ட் ஃப்ரைடே இது வந்து பார்க்கலாம் நம்ம. ஓகே, இது வரைக்கும் ஏதாச்சும் டவுட்ஸ் ஏதாச்சும் ஷேர் பண்ண விரும்புறீங்களா? ஏதாச்சும் ஷேர் பண்ண விரும்புறீங்களா இது வரைக்கும் பார்த்ததுல? பிரபுஜி, இந்த சார்ட் எல்லாம் கொஞ்சம் ஸ்கிரீன்ல யூடியூப்ல வருமா பிரபுஜி? யூடியூப்ல வரும், எல்லாம் வரும். ஓகே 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 ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஸோ க்ளோசிங் ப்ரேயர் சொல்லலாம். இப்போ வாஞ்சா கல்பதருப்யஸ்ச கிருபா சிந்துபியேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, भगवत गीता ग्रंथ की जय, रामाचार्य हरिदास ठाकुर की जय, श्रील प्रभुपाद की, all glory to the assembled devotees. Hari Bol. Thank you. அப்போ நம்ம நெக்ஸ்ட் ஃப்ரைடே பார்க்கலாம். நெக்ஸ்ட் வெட்னஸ்டே வந்து பக்தி விக்ஷா கிளாஸ் 8 மணிக்கு. ஸோ நீங்க வந்து இந்த ஸ்லோகங்கள் இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணலாம் 8 மணிக்கு. இதே இதுல ஜாயின் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் புதன்கிழமை புதன்கிழமை பக்தி விக்ஷா கிளாஸ்க்கு எல்லாரும் ஜாயின் பண்ணிட்டு. எல்லா வாரமும். ஆமா, 2 நாள், புதன் வெள்ளி. புதன்கிழமை வந்து பக்தி விக்ஷா, தட் இஸ் நம்ம என்னெல்லாம் கிளாஸ்ல எடுத்தோமோ அதெல்லாம் பத்தி அதை பத்தி நீங்க இப்ப டிஸ்கஸ் பண்ணுவீங்க. வெள்ளிக்கிழமை நம்மளுடைய இது கிளாஸ் ஆக்சுவலி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ.